Hi friends, welcome back to my channel. So நம்ம இன்னைக்கு பார்க்க போறது Healthsenseல இருக்க Nano-Cure facial iconic steamer பத்தி தான் பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி நீங்க நம்ம சேனலுக்கு புதுசா இருந்தா மறக்காம என்னோட சேனலுக்கு subscribe பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்துல இருக்க bell button click பண்ணிடுங்க. ஓகே, நம்ம வீடியோக்குள்ள போய்டலாம். Guys, நான் சொன்ன மாதிரி இன்னைக்கு நம்ம வந்து Healthsense Nano-Cure facial iconic steamer பத்தி தான் பார்க்க போறோம். இது பாத்தீங்கன்னா நான் எங்க வாங்குனேன்னா Amazonல தான் வாங்கினேன். இது ஒரிஜினல் பிரைஸ் பாத்தீங்கன்னா 2400 போட்டிருக்கு. உங்களுக்கு கிளியரா தெரியுதான்னு தெரியல. 2400 போட்டிருக்கு. பட் நான் வாங்கினது வந்து பாத்தீங்கன்னா 1999க்கு வாங்கினேன். நான் உங்களுக்கு அமேசான் லிங்க் கொடுக்குறேன். இல்லை நீங்கள் நேரில் எங்கேயாவது கிடைக்கும் கூட வாங்கிக்கலாம். நான் உங்களுக்கு வந்து இதோட லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். நீங்கள் கீழே போய் பார்க்கலாம். ஓகே, ஸோ ஓகே, நான் ஆல்ரெடி பாக்ஸ் அன்ரிவீல் பண்ணிவிட்டு நான் யூஸ் பண்ணிட்டேன். ஒன்ஸ் யூஸ் பண்ணிட்டேன். ஸோ நான் உங்களுக்கு இப்போ அதோட யூசேஜ் அப்படியே சொல்ல போகிறேன். ஆஸ் வெல் ஜென்ரலாக நம்ம வந்து ஸ்டீம் பண்ணுறப்போ ஃபேஷியல் ஸ்டீமிங் மட்டும்தானா லைக் ஆவி பிடிக்க தான் மோஸ்ட்டாக வாங்குவோம். ஸோ நீங்கள் இன்கேஸ் வந்து குழந்தைங்க வீட்டில் இருக்குது, அவங்களுக்கு கோல்டு இருக்குது, அந்த மாதிரி நம்ம கூட நம்ம இந்த ஆவி பிடிக்க இதை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அதை ஸோ உங்களுக்கு எப்படி யூஸ் பண்ணுறதுன்னு சொல்கிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு பார்த்தீங்கன்னா நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன். லைக் இதில் என்னென்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு வாரண்டி கார்டு கொடுத்துருக்காங்க. ஆஸ் வெல் நமக்கு வந்து ஒரு மேனுவல் புக் இருக்குது. ஓகே, ஸோ இதெல்லாம் நம்ம படித்து பார்க்கலாம். உங்கள் இஷ்டம் தான், நீங்கள் வேணால் படித்து பார்த்துக்கோங்க. எனக்கு அதெல்லாம் தேவையில்லை. இட்ஸ் ஓகே. ஸோ இதுதான் அந்த ஸ்டீமர். ஓகே, இது பார்த்தீங்கன்னா லைக் இதில் வந்து நம்ம இங்கே தான் நம்ம ஸ்டீம் பண்ண போகிறோம். அது ஓகே. ஸோ இது வந்து அட்டாச்சாக இருக்கும். இந்த நாசில் இருக்கு இல்லையா, ஸோ இங்கேருந்து நமக்கு ஸ்டீம் வரும். ஓகே, ஸோ அதுக்கு முன்னாடி நம்ம வந்து வாட்டர்லாம் ஃபில் பண்ணுற ஏரியா வந்து பின்னாடி இந்த மாதிரி இருக்கும். ஸோ பார்த்தீங்கன்னா இது அப்படியே லைக் அப்படியே ரிமூவ் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். இதில் இந்த ஏரியாவை நம்ம ரிமூவ் பண்ணிடணும். நம்ம ஏரியா ரிமூவ் பண்ணிட்டு இதில் வந்து நம்ம எவ்வளோ தண்ணி விடணும்னா இந்த லெவல் இருக்குங்க இல்லையா, இந்த அளவுக்கு நம்ம தண்ணி விற்றணும். அது அதுக்கு மேலே நம்ம விடக்கூடாது. ஸோ இதில் வந்து நம்ம பார்த்தீங்கன்னா மினரல் வாட்டர் மட்டும் தான் ஃபில் பண்ணணும். நார்மலாக நீங்கள் லைக் எந்த வாட்டருமே யூஸ் பண்ணக்கூடாது. டிஸ்டில்டு மினரல் வாட்டர் தான் நம்ம இதை யூஸ் பண்ணணும். ஓகே, ஸோ இது ஆஸ் வெல் இதை வந்து தண்ணி விட்டுட்டு நான் சொன்ன மாதிரி இந்த லெவலுக்கு தான் விடணும். விட்டுட்டு நல்லா டைட்டாக க்ளோஸ் பண்ணிவிட்டு ஆஸ் வெல் இதே மாதிரி இந்த இடத்துல வந்து நம்ம ஃபிக்ஸ் பண்ணிடணும் கரெக்டாக. ஓகே, எப்படி ரொம்ப ஈஸியாக யூஸ் பண்ணுறது. இந்த தண்ணி நம்ம ஃபில் பண்ணிட்ட பிறகு என்ன பண்ணணும்னா இதை பிளக்இன் பண்ணிவிட்டு இந்த இடம் இருக்குங்க இல்லையா, இங்கேருந்து நமக்கு சொன்ன மாதிரி இங்கேருந்து நமக்கு வந்து அந்த ஸ்டீம் வரும். ஸோ நீங்கள் போட்டுட்டு உங்களுக்கு எவ்வளோ நேரம் ஆகும்னு பார்த்தீங்கன்னா நான் உங்களுக்கு எல்லாமே போட்டு காட்டுறேன். அதுக்கு முன்னாடி நமக்கு வந்து இது கொடுத்துருக்காங்க. இது எதுக்கு நான் வந்து லைக் ஸோ இது வந்து நம்ம எசென்ஷியல் ஆயில்ஸ் இருக்கும் இல்லையா, லைக் இந்த லாவெண்டர் ஆயில், டீ ட்ரீ ஆயில், அந்த மாதிரிலாம் இருக்கும் இல்லையா. ஸோ அதெல்லாம் வந்து இந்த மாதிரி இந்த டியூப் மாதிரி வச்சுட்டு நமக்கு வந்து இந்த மாதிரி காட்டன் பேட்ஸ் கொடுத்துருப்பாங்க சின்ன சின்னதாக. இது நம்ம வந்து ஒன்று எடுத்துட்டு நம்ம எசென்ஷியல் ஆயிலோ இல்லைன்னா நம்ம ஏதாவது வச்சுட்டு இதில் டிப் பண்ணிவிட்டு இந்த இது நாசில் எடுத்து கரெக்டாக இந்த இடத்துல நம்ம பிளேஸ் பண்ணிடணும். இந்த மாதிரி ஸோ இதை கரெக்டாக பிளேஸ் பண்ணிடுங்க இந்த மாதிரி. ஓகே, இந்த மாதிரி பிளேஸ் பண்ணிட்ட பிறகு என்ன ஆகும்னா அந்த ஸ்டீம் வரும் இல்லையா, அந்த டைமுக்கு வந்து இது வந்து கரெக்டாக அந்த ஆயிலோட எசன்ஸுமே கொடுத்து நமக்கு ஸ்டீமர் கரெக்டாக இங்கே நமக்கு அந்த ஸ்டீம் கிடைக்கும். ஓகே, ஸோ ஓகே, நம்ம எப்படி யூஸ் பண்ணுறது உங்களுக்கு காட்டுறேன். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நான் இப்போ வந்து ஹாஃப் டேங்க் தான் ஃபில் பண்ணியிருக்கேன். நீங்கள் ஃபுல்லாக கூட ஃபில் பண்ணிக்கலாம். நான் இப்போ வந்து ஃபுல்லாக ஃபில் பண்ணிங்கன்னா நீங்கள் வந்து 8 மினிட்ஸ் அளவுக்கு வரும். நீங்கள் ப்ளக்இன் பண்ணி ஆன் பண்ணோடனே உங்களுக்கு லைட் வந்து பிளிங்க் ஆகும். பிளிங்க் ஆன பிறகு நீங்கள் ஒன் டைம் ப்ரெஸ் பண்ணால் போதும். ஸோ உங்களுக்கு ஒரு ஜஸ்ட் ஒரு 40 to 50 செகண்ட்லேயே உங்களுக்கு வந்து ஸ்டீம் வர ஆரம்பிச்சு அந்த நாசல் வழியாக. ஸோ பாருங்கள், நல்லா தெரியுது இல்லையா, நல்லா உங்களுக்கு ஸ்டீம் வரும் அதுலேருந்து. ஸோ நான் சொன்ன மாதிரி நீங்கள் டேங்க் ஃபில் பண்ணிங்கன்னா உங்களுக்கு 8 மினிட்ஸ் அளவுக்கு உங்களுக்கு வந்து ஸ்டீம் வந்துட்டுருக்கும். ஸோ நீங்கள் உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பட்டன் கிளிக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். ஓகே, see you all the next video. Tata, bye.